Hey guys, welcome back to our channel சமையல் குடில். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா புட்டு கடலைக்கறி பண்ண தேவையான பொருட்கள் சன்னா 1 கப், ஆனியன் 2, டொமேட்டோ 1, கிரீன் சில்லி 2, ginger garlic paste 1 டேபிள் ஸ்பூன், curry leaves and mint leaves, chilli powder 1 டேபிள் ஸ்பூன், coriander powder 1/2 டேபிள் ஸ்பூன், turmeric powder 1/2 டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா 1 டேபிள் ஸ்பூன். ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றி 2 கிராம்பு, 2 பட்டை, 2 ஏலக்காய், 1 ஸ்பூன் சோம்பு, 1 பிரியாணி இலை எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இது நல்லா வதங்கினோன்னா நம்ம இதோட க்ரீன் சில்லிஸ் போட்டு நல்லா வதக்கிடலாம். இதோட நம்ம ஆனியன்ஸும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இது கொஞ்சம் குக் ஆனோன்னே இதோட சால்ட் அண்ட் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது நல்லா குக் ஆனோன்னே இதோட நம்ம டொமேட்டோஸையும் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் ஆனோன்னே மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா இதெல்லாம் சேர்த்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். தேங்காய் ஆட் பண்ணி நம்ம இதை வேக வச்சிடலாம்.
like, share and subscribe. Thank you for watching.